அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வளர்மதி கருப்பசாமி கிச்சன் என்ன செய்ய போகிறேன்னா சிக்கன் கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு வந்து நான் 1/2 கிலோ கறி எடுத்திருக்கேன். இங்கே வந்து தண்ணி ஊற்றாத கிரேவி செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்து கழுகி வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இலை 2, மூக்குத்தி 3, பட்டை 2, தேவையான அளவுக்கு பெருஞ்சீரகம், வெங்காயம் போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், தேவையான கருப்பு போட்டு நல்லா கிளறி விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. இஞ்சி பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடலாம். இப்போ எடுத்து வச்ச சிக்கன் இருக்கு இல்லையா, அதை எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், கறி நல்லா வருங்க. எண்ணெயில் போட்டோன்னே ஒரு மாதிரியாக கலர் மாறி இருக்கு பாருங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டு நல்லா கிளறி விடுங்க. உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதில் தண்ணி நல்லா சதுரி வரைஞ்சி பாருங்கள். ஏன்னா உப்பு போட்டால் உள்ள கறிக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்துடும். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நான் 3 தக்காளி, ஆப்பிள் தக்காளி எடுத்து பொடிசாக விட்டு வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடலாம். பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து மூடி வைக்கலாம். இது வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுட்ருக்கணும். பாருங்கள், ஓப்பன் பண்ணியாச்சு. கறி நல்லா வெந்து வந்திருக்கும். ஏன்னா அடுப்பு சிம்மில் வச்சுக்கிட்டு 2 நிமிஷம் மாதிரி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுகிட்டே இருந்தேன். பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. தண்ணியே இதில் ஊற்றலை. சிக்கன் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு, மிளகு தூள் தேவையான அளவுக்கு, தனி மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு. இதில் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தானே போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடலாம். மசாலா பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வந்து இதில் தண்ணியே ஊற்றலை பார்த்தீங்களா. தண்ணியே ஊற்றாத தான் கிரேவி செஞ்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு இட்லி, தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லித்தலை போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே இருங்க. இப்போ வந்து காய்கறியெல்லாம் ரைனு வருதுங்கிறாங்க. அங்கே வாங்கிக்கிட்டு வீட்டோடு இருங்க. பால் மட்டும் வாங்கிட்டு வாங்க. தேங்க்யூ.